பயடாம ஒரு பையன் வந்து ஸ்டேஜ்ல ஏறி அப்படி தைரியமா நிக்கிறானா காரணம் இது கிடையாது, இதுதான். ஏன்னா நான் ரொம்ப வலிக்குமோன்னு எதிர்பார்த்தேன். பட் ஆனா வலி எனக்கு எதுவுமே இல்ல. நிறைய விஷயம் எனக்கு வந்து புதுசா சொல்லி கொடுத்தாங்க. அந்த நீடில்ல வந்து எக்ஸ்பைரி டேட் பார்க்கணும், இதெல்லாம் எனக்கு இது வரைக்கும் தெரியாது. உங்களை யூஸ் பண்ற நீடில் செக் பண்ணிக்கோங்க. யூடியூப் லிபிசி யூடியூபோட வியூவர்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு டேட்டா ஸ்டுடியோ நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் டேட்டா போடும்போது செக் பண்ணணும். நீங்கள் டீட்டெயில்ஸ்லாம் நியூவாக போடுறாங்களா, எக்ஸ்பைரி டேட்லாம் பக்காவாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? சரி, நான் புதுசு நான் புது நியூவா இருக்கான்னு மட்டும் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு நினைச்சேன். பட் ஆனால் எக்ஸ்பைரி டேட் இருக்கும்னு சொல்லிட்டு தெரியாது. செக் பண்ணுவோம். ஓகே, சொல்லிடுங்க செக் பண்ணிக்கோங்கன்ட்டு. கண்டிப்பா எக்ஸ்பைரி டேட் செக் பண்ணிக்கோங்க. Hey guys, this is Rajesh, founder of H2o. இன்னைக்கு நாங்க எடுக்கிற நாள் என்னன்னு பாத்தீங்கன்னா கிறிஸ்மஸ். ஸோ ஹாப்பி கிறிஸ்மஸ் எல்லாருக்கும். ஸோ நீங்க வீடியோ பாக்குற அன்னைக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. இது நாங்க போடுறது ஒரு 2-3 நாள் கழிச்சா இருக்கலாம். ஆனா நாங்க சொன்ன விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு ஓகேங்களா? அதாவது இன்னைக்கு 25ஆம் தேதி. ஓகேங்களா? நாங்க இந்த பையன் லேட் அப்லோட் பண்ணுவோம். எப்பயுமே எடிட்டும் எல்லாமே ஸ்லோ, எல்லாத்துலயும் லேட்டு தான். அதனால லேட் அப்லோட் பண்ணி உங்களுக்கு விஷயம் லேட் ஆகுது. அந்த காரணத்தினால நான் இப்படி உங்களுக்கு டெலிவரி பண்ணிட்டேன். அண்ட் இன்னைக்கு வந்திருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நியூ யூடியூபர், அதாவது அஸ்திவாரம் போட்டுருக்காங்க ஒரு யூடியூபரா. நம்மளும் அப்படி தான் போட்டு தான் வந்தோம். ஸோ அதனால வந்து நம்ம ஒரு யூடியூபரை என்கரேஜ் பண்ணி தான் ஆகணும் இல்லையா? சொல்லுங்க. ஹாய். ஹாய் ப்ரோ. உங்க நேம்? லிபிகா சக்தி. லிபிகா சக்தி. ஸோ இவங்களோட யூடியூப் நேம் ஒன்று பார்த்தீங்கன்னா இவங்களோட பேர்லேயே சேர்த்து வச்சுட்டு இருக்கிறாங்க. சொல்கிறேன். என்னோட யூடியூப் சேனல் நேம் வந்து லிபிஸ் யூடியூப். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லிக்கோங்க. ஏன்னா நான் சொன்னா கேட்க மாட்டாங்க. நான் சொன்னா என் சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. இப்போ இவங்க சேனல் படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னீங்களா மதியவே மாட்டாங்க பசங்க. ஸோ நம்மள மதியம் கொஞ்சம் கருணை உள்ளங்கள்லாம் ஆட்டிய போயிட்டு அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். நீங்களும் சொல்லிக்கோங்க. கூச்ச சுபாவம், ரொம்ப கூச்ச சுபாவம். அதுதான் கேமரா முன்னாடி வச்சாலே கூச்சமாயிருக்கீங்க. நான் என்னடா கூச்சமே இல்லாம பேசுறேன்னா? வைக்கவே இல்லாம பேசுறேன். வெக்கமான கூச்சம் இதெல்லாம் பார்க்க முடியுமா? ஸோ இப்போ இவங்க போட்டுருக்க டேட்டூ அப்படியே காட்டிடு போட்டுட்டு இருக்கோம். ஆன் ப்ராசஸிங்கில் இருக்குது. கொஞ்சம் லேட் டெலிவரி. ஆனால் ஃப்ரண்ட்லேருந்து எடுத்து போராக இருக்குது. அதனால் ஸோ நம்ம இங்கே உட்காந்து டேட்டூ போடும்போது அப்படியே பேசலான்னு ஒரு ஐடியா. ரொம்ப பேசினே இருக்கிறாங்களா, டேட்டூவில் போயிடலாம். எப்படி இருக்கு வலி? இல்லை ஒன்றும் தெரியல. ஏன் உங்களுக்கு வலி இல்லைன்னு தெரியுங்களா? ஏன்னா நாங்கள் வலிக்காமல் போகிறதில்ல தான் ஃபேமஸ். முக்கியமான விஷயத்தை சொல்ல மாட்டேன். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஊராமட்டு கேமரால தான் வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம். அதாவது ஊராமட்டு கேமரால ஊருகா போடுறதுன்னு சொல்லலாம். ஸோ அப்படிதான் போட்டுருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஆக்சுவலாக ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம கேமரா வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. அப்படியே ட்ரைபாடில் வச்சுருந்தோம். அப்படியே முன்னாடி காய்ச்சிட்டாங்க வந்து 2 பேர். ஸோ அவங்களை தப்பு சொல்ல முடியாது இல்லையா? இங்கே வந்து நிற்கும் போது தப்பு சொல்ல முடியாது. இப்போ அவங்க ஒருத்தர் உட்கார வச்சிட்டோம். அந்த மாதிரி அசம்பவத்தை நடக்கூடாது அப்படின்ட்டு, இனிமேல் தான் நடந்துடக்கூடாதுன்ட்டு. ஸோ பேசிக்காகவே எங்கள் கேமரா கொஞ்சம் உடஞ்சிட்ட காரணத்தினால அபகிலிப்டவா லிபிஸ் யூடியூப் ரிசிப்ட்ன்ற மாதிரி லிபிஸ் யூடியூப் கொஞ்சம் ஈஸியாக வைங்க. லிப்ஸ்னா கூட ஈஸியாக வந்துடும். லிபிஸ் யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்க உங்களோட கேமராவை கடன் வாங்கி நாங்கள் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த இடத்துல நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறோம். ஸோ யாராவது பார்த்து பண்ணுங்க. எதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறோன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க பர்சனலாக ஒரு யூடியூபர் இல்லாமல்? நான் வந்து எங்கள் அம்மாவோட பார்லர் பார்த்துக்கிறேன். பார்லர் பார்த்துக்கிறீங்க? என்ன பார்லர்? பியூட்டி பார்லர். அப்படிங்களா? ஆளாளுக்கு அவங்க ஒரு பியூட்டி பார்லர் ரன் பண்ணிருக்காங்கப்பா. இப்போ பியூட்டி பார்லர்லாம் அதிகமாகிடுச்சு இல்லையா? நாட்டில் பொண்ணுங்களோட மேக்கப் அதிகமாகிடுச்சு இல்லையா? பசங்களை மனசு கஷ்டமா அதிகமாகிடுச்சு இல்லையா? ஏன் மனசு கஷ்டம் அதிகமாக? கல்யாணம் முடிஞ்ச பசங்களோட மனசு கஷ்டம் அதிகமாகிடுச்சுல. ஏன்? அன்னைக்கு ஒரு நாள் அழகா காட்டிடுறாங்க போட்டோல. நான் சொல்றது கிட்ட நிற்கும் போது தான் நம்மளுக்கு தான் தெரியாது எப்படி இருக்குன்ட்டு. ஏன் அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பார்த்துருக்கவே மாட்டீங்களா? இல்லைங்க, ஐ மீன் என்ன சொல்றேன்னா அந்த கல்யாணத்துல அவங்களை அழகா காட்டிடுறீங்களா?
ஒரு 2 நாள் கழிச்சு பசங்களோட மனசு வேதனைன்றது எனக்கு தான் புரியுது. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோம் இல்லையா, நிறைய ஷேர் பண்ணி போய் கேட்டுப்போம். ஒரு அங்கிள்ல ரொம்ப ஃபீல் பண்ணா போல இந்த மாதிரி ஆயிடுச்சு மாதிரின்ட்டு. சரி கவலைப்படாதீங்க, ஏதாவது கொஞ்சம் ப்ரோட்டீன்ஸ்லாம் கொடுத்து கொஞ்சம் அவங்க பியூட்டியாகவே காட்டிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் என்னால் முடிஞ்ச அட்வைஸ்லாம் கொடுத்து அவங்க ஒய்ஃப் அழகாக காட்டுறதுக்கு டிப்ஸ்லாம் கொடுத்து அனுப்பி வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்லாம் நடக்கிற காரணத்தினால பியூட்டி பார்லர்லாம் ஒரு மாதத்துக்கு இழுத்து மூடுற கண்டிஷன்ஸ் வந்து ஏற்கனவே மாசக்கணக்காக இழுத்து தான் மூடிட்டாங்க. ஐயோ, அப்புறம் பியூட்டி பார்லர் நடத்துறவங்களாம் நினைச்சுப்பாங்க நம்ம பிசினஸ்ல எப்படி கள்ளத்துக்கு போறாங்க பாப்பா. இக்கதையில் வரும் அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல. மீறி புண்பட்டு இருந்தால் இவன் கேமராமேன் பதில் சொல்லிப்பான். அமர்தாஜனும் சாரிடனும் போட்டு சரி பண்ணிக்கணுமா? மாமி இவங்க இப்படி கூச்ச சுபாவமா இருக்காங்களே, எப்படி இவங்க சேனல் ரன் பண்றாங்க? கேளுங்க என்ன பண்றீங்க? வாய்ஸ் ஓவர் கொடுத்துருவோம். வாய்ஸ் ஓவரா குத்துறீங்களா? வாய்ஸ் ஓவர்னா இந்த வீடியோ ஓட விட்டு பின்னாடி பேசுறது. வாய்ஸ் ஓவரா ஒரு ஓரமா குத்துன்னு இருப்பாங்க, அதான் வாய்ஸ் ஓவர். கஷ்டம்தான். எப்படி முதல்ல எல்லாத்தையும் கலக்கிட்டீங்க, கடல மாவை போட்டு கலக்கிட்டு அதில் லைட்டாக தக்காளியை புளியெல்லாம் புளிஞ்சுட்டு அப்புறம் நீங்கள் பின்னாடி சொல்லிடுங்க கடல மாவை கலக்கவும் தக்காளியை போடணும்னு பேசிட்டீங்க. புரிஞ்சிச்சு. நம்ம வாய்ஸ் ஓரமாக குத்துலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து ரொம்ப நாளாக டேட்டு போடணும்னு ரொம்ப ஆசை. நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன், பட் ஆனால் எனக்கு வந்து ரொம்ப நாளாக செட் ஆகலை. அதுக்கடுத்து என் தம்பியும் டேட்டு போடணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தான். அதுக்கடுத்து நாங்கள் வந்து நெட்டில் போட்டு சர்ச் பண்ணும்போது தான் நான் இந்த ஸ்டூடியோவை வந்து என் தம்பி வந்து எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணான். இது வந்து பார்த்திங்கன்னா H2o ஸ்டூடியோ. இது இப்போ தான் வந்து நான் இன்றைக்கி தான் முதல் தடவை இந்த ஸ்டூடியோவுக்கு வந்திருக்கேன். எனக்கு இது வரைக்கும் இதை பற்றி எதுவுமே தெரியாது. இந்த டேட்டூ பார்த்தீங்கன்னா நான் இங்கே தான் போட்டேன். எனக்கு வந்து இந்த டேட்டூ தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்டை கேட்டுட்டு இந்த டேட்டூ தான் போட்டேன். கரெக்டா? கரெக்டாக தான் பேசுறீங்க. கொஞ்சம் கூச்ச சுபாவம். ஆமாம், கொஞ்சம் கூச்ச சுபாவம். எப்போ பண்ணுறாங்க, நம்ம நிற்கிறதுனால அவங்க கொஞ்சம் செய்ய வராங்க. தனியாக பேசியே கேமராவில் பழகிட்டேன். இது வரைக்கும் ஆளுங்க யாரும் தனியாக பேசி இல்லை, வாய்ஸ் ஓவரும் கொடுத்துருக்கேன், நானும் பேசி மேக்கப் போட்டுருக்கேன். பட் ஆனா அப்ப யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ நாங்க இருக்கிறதுனால உங்களுக்கு பயமா இருக்குதுங்களா? பயமா இல்ல, கொஞ்சம் சிரிப்பா வருது. ஆமா, சிரிப்பா இருந்தா நல்லதுதான், பயந்தா வரக்கூடாது. எனக்கு வந்து டேட்டூ உண்மையாலே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நான் ரொம்ப வலிக்குமோன்னு எதிர்பார்த்தேன், பட் ஆனா வலி எனக்கு எதுவுமே இல்லை. நிறைய விஷயம் எனக்கு வந்து புதுசா சொல்லி கொடுத்தாங்க. அந்த நீடில்ல வந்து எக்ஸ்பைரி டேட் பார்க்கணும், இதெல்லாம் எனக்கு இது வரைக்கும் தெரியாது. எனக்கு வந்து இங்க இருக்கிறவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப தேங்க்ஸ். ஓகேவா? ஓகே சொல்லு. ஓகே. நல்லா பேசுனாங்களா? நல்லா பேசுனாங்க. பரவாயில்ல, இப்பதான் அப்படின்னு இல்லையா, அது அப்படிதான் இருக்கும். போக சரியாயிடுங்க. தேங்க்ஸ் ப்ரோ. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பொறுமையா இருந்து பண்ணி கொடுத்தீங்க. ரொம்ப தேங்க்ஸ். ஓகேங்க, அதுக்காக தான் நாங்கள் இருக்கோம், பொறுமையா பண்றதுக்கு தான். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. H2o டேட்டூ ஸ்டுடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. H2o டேட்டூ ஸ்டுடியோ சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்ணை மட்டும் சைட் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, டப்பு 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 டப்பு, அந்த கண்ணை மட்டும் ஸ்ட்ரைட் பண்ணிடுங்க. ஓகே ஓகே. ஆக்சுவலாக வந்து நான் மேக்கப் வந்து தப்பாக சொன்ன மாதிரி அதெல்லாம் நினச்சிக்க போகிறாங்க. அதனால நான் இங்கே ஒரு விஷயத்த சொல்லணும். அது என்னென்னா, பசங்களே ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரியும், அது வந்து இந்த ஸ்டேஜில் அதுவும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் அந்த மேக்கப் அப்படின்றது. ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்கணும்னு தெரியும். ஆனால் அதையும் பார்த்து பயடாமல் ஒரு பையன் வந்து ஸ்டேஜில் ஏறி அப்படி தைரியமாக நிற்கிறானா என்ன காரணம்? இது கிடையாது, இதுதான், அதாவது மனசு தான் காரணம். ஸோ அதே மாதிரி பசங்க வந்து மனசை பார்த்து தான் லவ் பண்ணி அதாவது கல்யாணம் பண்ணுறாங்கன்றது இந்த தடவை சொன்னீங்கன்னா, அதே மாதிரி பொண்ணுங்களும் அதே தான். நான் அவங்கள குறையா சொல்லலை. பசங்க அப்படியே சும்மா பவுடர் வச்சு லைட்டாக தலைவாருன்னு வந்து நின்றா கூட பரவாயில்லப்பா மேக்கெல்லாம் போடான் பையன் அப்படியே நிற்கிறான் அப்படின்னு ஒரு அவங்கள உள்ள ஒரு வருத்தம் இல்லாமல் பரவாயில்லன்னு நிற்கிறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் இந்த மனசுக்காக மட்டும்தான். அதாவது கல்யாணன்றது இங்கே இல்லை, மனசுலேருந்து இருக்குது அப்படின்றதுனால இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓகேங்களா? ஓகேடா, கரெக்டா கரெக்டாக இருக்கு. கரெக்டாக சொல்லிட்டேன். என்ன கத்தூசியா? ஆமா, மிச்சம் மீதி இருந்தது ஊசி போடாம. சரி, இந்த இடத்துல ஒரு ஊசியை குத்தி விட்டுடலாமே அப்படின்ட்டு. ஸோ இது மாதிரி அடுத்தது ஏதாவது ஊசி வேணும்னா சொல்லுங்க, வீடியோ அனுப்பி விடுறோம், நீங்களே எடுத்து குத்திக்கோங்க. சரிங்களா? அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ராஜேஷ் ஃப்ரம் H2o ஸ்டுடியோ அண்ட் லிபிஸ் ஃப்ரம் லிபிஸ் டாட்டூ சேனல், லிபிஸ் யூடியூப் சேனல். ஓகே, பாய். பாய் சொல்லுங்க. பாய். அதுக்கும் கூச்சமா?